வணக்கம், இது எண்ணங்களின் குரல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் மார்கழி மாதம் துவக்கத்திலிருந்து மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையை பார்த்து வருகின்றோம். இன்று 27வது நாள். 27வது நாளிற்கான பாசுரமானது, கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம், உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக, சூடகமே தோல்வலையே தோடே செவிப்பூவே, சூடகமே தோல்வலையே தோடே செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார, கோடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இங்கே அவர்கள் எம்பெருமானை தரிசித்ததினால் அவரிடமிருந்து பறை, தோல்வலை, செவிப்பூ என பல்வேறு அணிகலன்களை பெற்று அதை உடுத்திக்கொண்டு அவர்கள் ஒன்று சேர்ந்து நெய்யால் பிசைந்த உணவை உண்பதாக இந்த பாசுரமானது அமைந்திருக்கின்றது. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன்னுடன் ஒன்று கூடாரை, தர்மத்திற்கு எதிராக நிற்கும் பகைவர்களை போரில் வெற்றி கொள்ளும் பெருமை பெற்ற கோவிந்தனே, உன்னை உனது புகழை நாங்கள் பாடி சன்மானமாக பறையை பெற்றது மட்டுமல்லாமல் நாடு புகழும்படி அணிகலன்களாக தோல்வலை, காதிற்கான தோடு, செவியை அலங்கரிக்கும் பூவை போன்ற கம்மல் எனும் காதணி போன்றவற்றை சூடியபடி நாங்கள் ஆடை உடுத்தி கொண்டு அழகாக வலம் வருவோம். அதற்கு பின் பால் சோற்றை முற்றிலும் மூடும் விதம் அதிகமான வாசம் மிக்க பசு நெய்யை சேர்த்து அது கையில் எடுத்து உண்ண முழங்கை வரையிலும் வழிந்தோட வாசம் மிக்கதாக இருக்க நாம் ஒன்று கூடி அந்த பால் சோற்றை உண்டு மகிழ்வோம் அல்லவா. அது நம் மனதிற்கும் எண்ணத்திற்கும் அமைதி தந்து குளிர்ந்து நாம் ஒன்று கூடி சந்தோஷிப்போம் அல்லவா. இதையே இங்கே பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் அழகான தமிழ் பாசுரத்தால் நம்மையும் குளிர வைத்துள்ளார். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக, சூடகமே தோல்வலையே தோடே செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட, நெய் பெய்து முழங்கை வழிவார, கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இந்த அமிழ்தினும் இனிய திருப்பாவையை நாளை 28வது பாசுரமாக காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.